ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேளா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. இன்று இரவு தூங்கும் முன் இந்த மந்திரத்தை ஒரு 6 முறை சொல். நாளை ஆடிப்பெருக்கில் திடீர் திருப்பம் கிடைக்கும் என் செல்லவே. இன்று இரவு தூங்குவதற்கு முன் உனக்குள்ள கவலைகளை, பதற்றம், கோபம், குழப்பம் இவற்றையெல்லாம் மனதை விட்டு தூக்கி எறி. தைரியமாக இரு. அப்பொழுதுதான் உன்னால் நிம்மதியாக தூங்க முடியும் என் செல்லமே. எனக்கு தெரியும், உனக்குள்ள சூழ்ந்திருக்கும் சூழ்ச்சிகளை எல்லாம் எதிர்த்து அதை தகர்க்க செயல்பட்டால் அதற்கு பெயர்தான் தைரியம். புரிகிறதா? அந்த தைரியத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். அதை மனதில் கொண்டு தைரியமாக எந்த சூழ்நிலையையும் எதிர்கொள்ளும் மன வலிமையையும் நம்பிக்கையையும் வளர்த்து கொள்ள வேண்டும். உனக்கு என்னவெல்லாம் சொல்ல வேண்டுமோ என்னிடம் மட்டுமே சொல். மற்றவரிடம் சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை. யாரிடமும் உன்னுடைய கவலைகளை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அவர்கள் எல்லாம் உன்னிடத்தில் அந்த சமயத்தில் கவலைப்படுவது போல் நடித்துவிட்டு நீ சென்ற பிறகு இவனுக்கு இவ்வளவு பெரிய கஷ்டம் தேவைதான், நன்றாக அனுபவிக்கட்டும் என்று சொல்லும் உலகம் ஐயா இது. ஆகையால் யாரிடமும் உன்னுடைய கவலைகளை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன், என்னிடத்தில் மட்டும் சொல். உனக்குரிய கஷ்டமான நேரத்தை, கஷ்டத்தை நினைக்காமல் முருகா முருகா என்று என்னை நினைத்துப்பார். அந்த கஷ்டமே தெரியாமல் நான் உன்னை வெளியில் கொண்டு வந்து விடுவேன். உனக்கான கர்ம பலன்கள் அனைத்தும் உன்னை விட்டு நெடுந்தூரம் சென்று விட்டது. சந்தோஷம்தானே? ஏன் அனைவருமே பார்த்து வியக்கும் வண்ணம் நீ எதிர்பாராத தருணத்தில் வாழ்க்கையில் உயர்த்தப் போகிறேன் உன்னை. ஆனால் நீயோ மனதில் எதையோ நினைத்து வேதனையிலே இருந்து கொண்டிருக்கிறாய். வேதனை தீர்ந்து இனி உனக்கு மகிழ்ச்சி வரப்போகிறது. என்மேல் பாரத்தை போட்டுவிட்டு நிம்மதியாக இரு. நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை எப்போது நிறைவேற்ற வேண்டும் என்ற சிந்தனையில் உள்ளேன். அதற்கான உன் எண்ணங்கள் எல்லாம் நிச்சயமாக விரைவில் பூர்த்தி செய்து விடுவேன் என் செல்லமே. இப்பொழுது நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கையை நான் உனக்கு கொடுத்தது. அது உனக்கு புரிந்திருக்கும் அல்லவா? இதில் நீ அனுபவிக்கும் நன்மை தீமை அத்தனையும் என் முன்னிலையில் நான் உனக்கு கொடுத்தது என்பதை மறந்துவிடாதே. இதை நீ முதலில் புரிந்து கொள். உன்னை தேடி உன் வீட்டிற்கு இந்த முருகப்பெருமான் வந்து கொண்டிருக்கிறேன். உன்னை தயார்படுத்திக் கொள் என் செல்லமே. நீ என்னுடன் வைத்த கோரிக்கைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி தரப்போகிறேன். நீ விரும்பியதெல்லாம் உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் இப்பொழுது வியக்கும்படி உன்னை உயர்த்தப் போகிறேன். உன் விசுவாசமோ மிகப்பெரியது. நீ எழும்பி மிக மிக பிரகாசமாக்கப் போகிறாய். உன் துக்கம் இனி சந்தோஷமாக மாறும் நேரம் வந்துவிட்டது. நீ விரும்புகிறபடி இனி உனக்கு எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும். நான் உன்னோடு தான் இருக்கிறேன். உனக்கு தீங்கும் செய்யும்படி ஒருவனும் இருக்கப் போவதில்லை. மகிழ்ச்சியாக தூங்கு என் செல்லமே. உன் காரியங்கள் எல்லாம் எந்த தடையும் இல்லாமல் நிறைவேறுவதை நீ அந்த தருணத்தில் அனுபவத்தில் உணருவாய். உன்னுடைய நம்பிக்கையை என் மீது வைத்து அதை பற்றிக்கொள். நான் உனக்கு வழிகாட்டியேதான். உனது வாழ்க்கையில் இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் மறந்துவிடாதே. நீ எடுக்கும் முடிவுதான் நீ யார் என்பதையே தீர்மானிக்கும். அதுவே உன் வாழ்க்கையையும் தீர்மானிக்கும். மனம் திருப்தியே அடையவில்லை என்றால் நிச்சயமாக உன்னால் வெற்றி பெற இயலாது என் செல்லமே. வெற்றி பெற முடியாது. முதலில் நான் நல்லா இருக்கேன் என்று உனக்குள் நீ சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். புரிகிறதா? நேர்மறையான எண்ணம்தான். அப்பொழுதுதான் உனக்கு ஒரு நல்ல செய்தியும் வரும். நல்ல செய்தியும் தருவேன் என்று நான் உன்னிடத்தில் எச்சரிக்கை செய்து கொள்கிறேன். நான் உன் கைப்பிடித்து உனக்கான புதிய விடியலை பார்க்க அழைத்து செல்லப் போகிறேன். புரிகிறதா? நிம்மதியாக உறங்கு என் செல்லமே. நாளை ஆடிப்பெருக்கன்று உனக்கான நல்லது செய்தியை உன்னை தேடி வரும்படி இந்த முருகப்பெருமான் உனக்கு அருள் பாலிப்பேன். அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உனக்கானது நல்லது நடக்கப் போகிறது. அதை நடத்தி வைக்கும் நான்
உன் வீட்டில் அமர்ந்து இருக்கிறேன். நிச்சயமாக நல்லதொரு உத்தரவும் நல்லதொரு ஆசீர்வாதமும் என் செல்ல பிள்ளைக்கு நான் வழங்கத்தான் காத்து கொண்டிருக்கிறேன். நீ வானத்தில் மின்னும் நட்சத்திரமாய் ஜொலிக்கப் போகிறாய். நிச்சயமாக ஏன் உன் வாழ்வில் வெகு விரைவில் நல்லது உனக்கு நடந்து நீ சந்தோஷத்தில் மனம் துள்ளுவாய் என் செல்லமே. உன் சிரிப்பில் என் சந்தோஷம் இருக்கிறது. உனக்கான வானமாய் நான் உன்னிடத்திலும் உன் வாழ்க்கையிலும் நான் எங்கும் உன்னை சூழ்ந்து இருப்பேன். உன்னை உன் வாழ்வில் ஜொலிக்க வைப்பேன். ஆம் செல்லமே, நீதான் என் உயிர். உன் அன்பில்தான் என் நிம்மதியும் இருக்கிறது. உன்னை என் கண்ணாய் உயிராய் நான் காப்பேன். நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நாளை ஆடிப்பெருக்கள் ஜெயமாக வாழப்போகிறாய். என் செல்ல குழந்தையின் நல்வாழ்வுக்காகவே நான் அவதரித்து வந்திருக்கிறேன். ஆனால் நீயோ நான் தேடி கண்டுபிடித்த புதையல். இந்த புதையலை திரும்பவும் மண்ணில் வீசி எறிய விடமாட்டேன். இந்த முருகப்பெருமானின் செல்ல குழந்தை நீ. உன்னை நான் கண்ணின் மணியாக பாதுகாப்பேன். உன் வீட்டில் நான் எப்போதும் உன்னோடு தானே இருக்கிறேன். ஏன் பயப்படுகிறாய்? நம்பிக்கையோடு இரு என் செல்லமே. வாழ்வில் நீ நன்றாக இருப்பாய். இனி நீ நினைத்ததெல்லாம் நல்லதாகவே நடக்கும். தொட்டதெல்லாம் வெற்றியாகவே அமையப் போகிறது. நிம்மதியாக உறங்கு. வாழ்க்கையில் பொறுப்புடன் நீ பயணிக்க தொடங்கினால் வைரமாக ஜொலிப்பாய் என் செல்லமே. உன் மனவேதனைகள் அனைத்தும் மிக விரைவில் உன் மனதை விட்டு மறைந்து சென்று விடும். சோதனையிலிருந்து நீ சுலபமாக வெளியில் வர உனக்கு இந்த முருகப்பெருமான் உதவி செய்வேன். நான் உன்னை கைவிட மாட்டேன். பயப்படாதே. பிறர் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்ற அவசியத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே. விதியை மதியால் வெல்லலாம் அல்லவா? நீ வருந்தும் அளவிற்கு ஒன்றும் நடக்காது. இனி வரும் காலங்களில் உன் கைகள் ஓங்கி நிற்கப் போகிறது. உன்னை தேடி அவர்களே அறிமுகப்படுத்தி கொள்ள உன் முன் வருவார்கள். நோய்களிலிருந்தும் கடன் சுமைகளிலிருந்தும் நிச்சயமாக நிவாரணம் கிடைக்கும். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு என் செல்லமே. என்னுடைய உதவியின்றி உன்னால் நிச்சயமாக எந்த ஒரு அணுவையும் அசைக்க முடியாது. நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? உன் வேலையில் உள்ள மன அழுத்தத்தை நிச்சயமாக போக்கி விடுவேன். உன் மீது பொறாமை கொள்பவர்களை திருத்த வழி செய்கிறேன். ஆம் செல்லமே, நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. நாளை ஆடி பெருக்கில் உனது வாழ்க்கை ஆனந்தமாக மாறப்போகிறது என் செல்லமே. இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.